தமிழ் டெக் மாஸ்டர் இப்போ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஒரு போட்டோட ஒரு ஹெட்ஃபோன், பூம் டைப் ஹெட்ஃபோன், இதை பற்றி அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வழக்கமாக சொல்கிறது தான், நம்ம தமிழ் டெக் மாஸ்டர் யாருன்னா சப்ஸ்கிரைப் மறந்துனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானே கிளிக் பண்ணுங்கள், அப்டேட்ஸ் எல்லாம் உடனே கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போட் ஹெட்ஃபோன். ஸோ பொதுவாக போட்டுக்குன்னு தனியாக ஒரு இன்ட்ரடக்ஷன் அந்த கம்பெனி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ ஒரு குறுகிய காலத்தில் ரொம்பவே ஃபேமஸ் ஆகிட்டாங்க ஒரு ஆடியோ குவாலிட்டியில். ஸோ ஹெட்ஃபோன்ஸ், பவர் பேங்க், எக்கச்சக்கமான ஆக்சரிஸாக அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா ஒரு பூம் டைப் ஹெட்ஃபோன் கொடுத்துருக்காங்க. இதையே இப்போ போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ரிலீஸ் ஆகி ரொம்ப நாளாக ஆச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக இந்த கொரோனா வந்தனால நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்கு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா டேப் எக்கச்சக்கமாக சேலாக ஆரம்பிச்சிச்சு. அதே மாதிரி ப்ளூடூத் ஹெட்ஃபோன்ஸ் ப்ளஸ் இந்த மாதிரி பூம் டைப் ஹெட்ஃபோன்ஸ்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூல்ஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் ஆன்லைன் கிளாஸாக எல்லாமே மாற்றிட்டாங்க. ஸோ ஆன்லைனில் லெசன்ஸ் போகிறனால இந்த மாதிரி ஹெட்ஃபோன்ஸ் நிறையா சேல் ஆகிட்டுருக்கு. ஸோ அதனால் பெஸ்ட்டு பூம் கிடைக்குமா ட்ரை பண்ணேன். ஸோ இது நம்ம கிடைச்சு. ஸோ அந்த ஸ்டடீஸ்க்கு யூஸ் ஆகுமா அப்படின்னு பார்க்கலாம். கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரி, ஃபஸ்ட் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் பாக்ஸில் போட்டுக்க பார்த்தீங்கன்னா சூப்பர் எக்ஸ்ட்ரா பேஸ் பேக் சைடில் மென்ஷன் பண்ணிக்கிறது. 1 பட்டன் மைக்ரோஃபோன், ஃபெதர் லைட் வெயிட், அதாவது இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 150 கிராம் போட்டிருக்காங்க. ஹேண்ட்ஸ் ஃப்ரீ பிக்கப் அண்ட் எண்டு, அதாவது கட் பண்ணுறது அட்டன் பண்ணுறது எல்லாமே ஹேண்ட்ஸ் ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஃபோல்டபுள் டைப்பு, பேசிவ் நாய்ஸ் கேன்சலேஷன், இதுதான் இதில் மென்ஷன் பண்ணிக்கிற விஷயங்கள். மேலே இதோட மாடல் நம்பர் பார்த்தீங்கன்னா பேஸ் ஹெட்ஸ், அதாவது 910 தான் இதோட மாடல் நம்பரு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப காம்பேக்டாக பேக்கிங் பண்ணிக்கிறாங்க, ரொம்ப சின்ன சைஸில். ஸோ பூம்னு பார்த்தீங்கன்னா பெரிய பாக்ஸ் தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ ரொம்ப ஃபோல்டபுளாகவே இருக்குது பார்க்குறதுக்கு. ஓப்பன் பண்ணியாச்சு. இதுதான் இதோட ஃபைனல் அவுட்புட் லுக்கு. ஸோ கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஃபுல்லாகவே பிளாஸ்டிக்கில் மேலே பார்த்தீங்கன்னா ஸ்பான்சஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ தலைக்கு எதுவும் பெயின் வந்துடாத அளவுக்கு. ஸோ அட்ஜஸ்டபிள் டைப்பு பிளாஸ்டிக்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ கொஞ்சம் பெண்டானால் உடையத்துக்கான சான்சஸ் இருக்குது. ஒயரும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே லென்த்தாகவே கொடுத்துருக்காங்க, பரவாயில்ல. ஏன்னா ஹெட்ஃபோனை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மஸ்ட்டு. நார்மலாக இந்த ஹெட்செட்டை தவிர்த்து இந்த பூமுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒயர் அதிகமாக தேவை. ஏன்னா அது எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ண மாட்டோம், சிஸ்டம் அது மாதிரி கனெக்ட் பண்ணும்போது தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக ஒயரோட லென்த் தேவை. ஒயரோட குவாலிட்டின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சிங்கிள் பட்டன் வித் மைக் கொடுத்துருக்காங்க. அதை தவிர்த்து நார்மல் ஒரு ஒயர் தான். இருந்தாலும் இதோட எண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ப்ரிங் கொடுத்து ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஏன்னா கேபிளும் சரி எதுவுமே சரி கட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஜாயிண்டோட இடத்துல தான். ஸோ அந்த இடத்துல கட்டாத அளவுக்கு ஒரு நல்ல இது கொடுத்துருக்காங்க. மேலும் 3.5 ஜாக் பார்த்தீங்கன்னா ஒரு மெட்டல் பீடிங்கில் ஒரு மேட் ஃபினிஷில் ஒரு சொரசொரப்பான ஒரு ஃபீலில் இருக்குது. ஸோ கையில் பிடிச்சி கனெக்ட் பண்ணுறதுக்கும் எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். சரி, காதில் மாட்டி பார்க்கலாம். கிளிச்சோசியம், கம்ப்யூட்டர் கிளிச்சோசியம் பார்க்குற மாதிரி இருக்குது. காதில் ரொம்பவே ஃபிட் ஆகிடுச்சு. அது என்னென்னா வெளியில் கேட்குற சவுண்டுகளில் மேக்ஸிமம் நான் இதிலே கட் ஆகிடுது. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும்னு நினைக்கிறேன். மேலும் வெயிட் ஆல்மோஸ்ட் சொன்ன மாதிரி 150 கிராம், ரொம்ப ஃபீல் ஆகலை. இந்த 8 மட்டும் தான் பிடிக்கும்போது அந்த வெயிட் இருக்குது தெரியுது. வெயிட் மீன்ஸ் கொஞ்சம் ஃபீல் ஆகுது தவிர மற்றபடி எதுவும் தெரில. காதுலேயும் மாட்டிட்டோம்னா அந்த கொஞ்சம் நல்லா இந்த சைட்லேருந்து அட்ஜஸ்டபிள் டைப்பு கொஞ்சம் நல்லா பிடிச்சிருக்கனால ஷேக்கிங் பண்ணாலும் எதுவும் தெரில. ஒயர் நல்லாவே லென்த்தாக கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளோட மொபைலில் கனெக்ட் பண்ணி பார்ப்போம். நமக்குன்னு வழக்கமான சில சாங்ஸ் இருக்குது, அதை போட்டு பார்க்குறேன். அப்பா போதும். ஸோ ஆல்ரெடி இது எல்லாமே ட்ரை பண்ணிட்டேன். ஜஸ்ட்டு ஒரு வீடியோக்காக தான் இந்த மாதிரி பண்ணேன். சவுண்ட் குவாலிட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பேஸை பற்றி, அதாவது போட்டோட குவாலிட்டியை பற்றி நிறைய வீடியோ போட்டிருப்பேன். எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா குறை சொல்கிற அளவுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. அதோட பேஸ் எஃபெக்ட்டும் சரி. அவங்க கொடுத்துருக்க பார்த்தீங்கன்னா இதில் நேமே பார்த்தீங்கன்னா சூப்பர் எக்ஸ்ட்ரா பேஸ், சோனி சொல்கிற மாதிரியே போட்டிருக்காங்க. ஸோ ஈக்குவலாகவே இருக்குது. சவுண்ட் எஃபெக்ட் ரொம்ப, பேஸ் எஃபெக்ட் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி ஏன்னா மோஸ்ட்லி அந்த இந்தியன் பீப்புள் சரி சவுத் சைடில் உள்ள எல்லாருமே பேஸ் கொஞ்சம் அதிகமாக விரும்புவாங்க. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு எந்த விதத்துலையும் ஏமாற்றத்தை கொடுக்காது. அதே மாதிரி சவுண்டோட குவாலிட்டியும் பார்த்திங்கன்னா ரொம்ப நேச்சுரலாக இருக்குது. ஒரு கிறிஸ்டல் கிளியரான சவுண்ட் கிடைக்கிது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்குன்னு சொல்லிட முடியும். இதில் ஏதாவது குறை இருக்கா அப்படின்னு திரும்ப ஏதாவது இன்னொரு டே உட்காந்து தேடினா தான் கண்டுபிடிக்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ பிளாஸ்டிக் பேனலில் கொடுத்துருக்காங்க. ஸோ சவுண்ட் குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் கண்டிப்பாக ஏன்னா இதெல்லாம் அட்ஜஸ்டபிள் டைப் தான். ஸோ இப்படி திருகிறது பெண்ட் பண்ணுறது எல்லாமே பண்ணோம்னா அட்ஜஸ்ட் ஆகும். ஸோ ராக் டைப் இவ்வளோ தான் கண்ட்ரோல், இதுக்கு மேலே திருகாது. இந்த பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே
இந்த டைப். ஸோ ஃபோர்ஸாக திருப்பி இப்படி கடலாம் உடச்சிக்கிச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி எதுவும் பிரச்சனை வந்தால் தான் அது ஒரு மைனஸாக நம்ம சொல்ல முடியும், தவிர வேறு எதுவும் மைனஸ் தெரில. அதே மாதிரி இந்த ஸ்பான்சஸை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா தண்ணி பட்டுச்சுன்னா லைட்டாக பிச்சுட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சின்ன ஹோல்ஸ் ஏதாவது ஓட்டைக்கிட்டு இதில் பட்டுருச்சுன்னா அது அப்படியே டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மாதிரி மைனஸ் தான் இதில் சொல்ல முடியுமே தவிர, மைனஸ் என்ன இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணோம்னா அது மாதிரி விஷயங்கள்லாம் வேறு வழியே இல்லை அப்படின்னோம்னா மட்டும் தான் இந்த மாதிரி மைனஸ்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியும். மற்றபடி சவுண்ட் எஃபெக்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. ஆன்லைன் கிளாஸில் ஸ்டடீஸுக்கும் சரி, ஒரு நல்ல சாங் கேட்குறவங்களும் சரி, இது கண்டிப்பாக ஒரு ஃபுல்ஃபில் கொடுக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இதுக்கு வாரண்டி சப்போர்ட்டும் இருக்குது. ஸோ போட்டோட எல்லா பொருளுக்குமே 6 months வரைக்கும் வாரண்டி இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வாரண்டி சப்போர்ட்டும் கிடைக்கும். ஸோ நீங்கள் நம்பி வாங்கி யூஸ் பண்ணலாம். மேலும் இதில் பாக்ஸில் வேறு எதுவும் மெயினாக மென்ஷன் பண்ணிக்கிறேன் பார்த்தீங்கன்னா அப்படி எதுவும் மென்ஷன் பண்ணல. அதே மாதிரி பாக்ஸுக்குள்ளே கண்டென்ட் எதுவும் கொடுத்தா ஜஸ்ட் ஒரு 1 year, சாரி நான் 6 months சொல்லியிருந்தேன், 1 yearக்கான மேனுஃபேக்சரிங் வாரண்டி கொடுத்துருக்காங்க. ஸோ சர்வீஸ் சப்போர்ட்டும் நல்லா இருக்குது. ஏன்னா இது என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வாங்கியிருந்தார், அவங்க ப்ராப்ளம்னு போகும்போது உடனே ரீப்ளேஸ்மெண்ட் கிடைச்சிச்சு. ஸோ அந்த வேலை பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சப்போர்ட் ரொம்பவே நல்லாயிருக்கு போட்டோட சைட்லேருந்து. வேறு இதில் என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே கவர் பண்ணியாச்சு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். சவுண்ட் எஃபெக்ட் நல்லா இருக்குது. இந்த பிளாஸ்டிக் தான் ஏதாவது, ஏன்னா பூம்னு போனால் எல்லாமே பிளாஸ்டிக் டைப் தான். ஸோ அந்த வகையில் பிரேக் ஆகி உடஞ்சா தான் இதில் பிரச்சனை எதிராக, மற்றபடி எதுவும் இல்லை. ரொம்ப ஃபோல்டபுளாக இருக்குது. ஸோ நம்ம கேரி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது இந்த பாக்ஸில் வச்சிங்கன்னா. ஏன்னா பூமை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ பெருசு அந்த ஃபீல்டே இருந்தவங்களுக்கு தம்ம பாக்ஸில் கேரி பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு ப்ளஸ்ஸு. வெயிட்டும் லோ வெயிட் 150 grams தான். ஸோ எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு ரொம்ப நல்ல பூம். அதாவது இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 2000 எங்கே போட்டிருக்காங்க, 490 போட்டிருக்காங்க. ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா 1300 1400 லெவலில் ப்ரைஸில் கிடைக்குது. ஸோ ஒரு 1500 பட்ஜெட்டில் ஒரு நல்ல பூம் ஹெட்ஃபோன் ப்ளஸ் ஆன்லைன் ஸ்டடீஸ்க்கு யூஸ் பண்ணதுக்கு மல்டி பர்பஸ்க்காக தேவைப்படுறவங்களுக்கு, சாங்ஸும் கேட்க தேவைப்படுற, அதாவது ஒரு குவாலிட்டியான சாங்ஸ் கேட்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கும் கண்டிப்பாக ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஐடியா இருந்துச்சுன்னா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பூம் ஹெட்ஃபோனை பற்றி சொன்னது உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறந்தாமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள். பிடிக்கலாம் தரலாமா அன்லைக் பண்ணுங்கள். அப்படி அன்லைக் பண்ணிங்கன்னா மட்டும் அதுக்கான காரணத்தை சொல்லுங்கள். ஸோ என்ன ரீசன் நெக்ஸ்ட் வீடியோவில் தெரிஞ்சுக்கிறேன். மேலும் ஒரு நல்ல வீடியோட மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.